ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா இயற்கையான முறையில் ரோஸ் எசன்ஸ் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு எந்த வித ஆர்டிஃபிஷியல்ஸ் கலரும் யூஸ் பண்ணலை, ரொம்ப நேச்சுரலாகவே செய்யலாம். இதுக்கு ரோஸ் பெட்டல்ஸ், பன்னீர் ரோஸு இலையெல்லாம் உதிர்த்து எடுத்து வச்சுருக்கேன். பீட்ரூட் சின்ன சைஸ் ஒன்று. இப்போ பெட்டல்ஸ் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பீட்ரூட்டையும் தோல் சீவிட்டு சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். தண்ணி கொஞ்சமாக விட்டு நல்லா கிரைண்ட் பண்ணியாச்சு. இப்போது இதோட இந்த வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ரோஸ் பெட்டல்ஸையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போது நல்லா அரைஞ்சி நல்லா மையம் இருக்குது. இப்போ இதை கடாயில் விட்டுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இந்த மிக்சியில் உள்ளது மீதி எல்லாத்தையும் எடுத்து ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் கொதித்தோடனே ஒரு கொதி வந்தோடனே எடுத்து ட்ரைன் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பெட்டல்ஸு பீட்ரூட்டில் உள்ள கலர்ஸ்லாம் நல்லா இறங்கியிருக்கும். இப்போ இதை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சிரப் ஒண்டியும் இருக்குது. இப்போ இதை கடாயில் விட்டுட்டு இது அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு சுகரும் ஆட் பண்ணிக்கிறேன். லெமன் ஜூஸ் ஒரு 2-3 ட்ராப்ஸ் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதித்து திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இப்போது இதை ஆற விட்டு பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க வேண்டியது தான். நல்லா திக்காக இருக்குது. இப்போது பாலில் மிக்ஸ் பண்ணலாம். பால் காய்ச்சி நல்லா திக்காக காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து கூல் பண்ணி வச்ச பால். இப்போ இதோட இந்த சிரப்பை சேர்க்குறேன். இப்போ கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போது இதை மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு நல்லா 2 விப் விட்டு போட்டு சுகர் வேணும்னா 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஆல்ரெடி அதுலேயே ஸ்வீட் இருக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக 2 ஸ்பூன் ஆட் பண்ணி ஒரு நல்லா 2 விப் விட்டு எடுத்தோம் அப்படின்னா டேஸ்டியான ரோஸ் மில்க் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீதமுள்ள சிரப்பை ஆற வச்சு எடுத்து ஊற்றிக்கிறேன். கிளாஸ் பாட்டிலில் ஊற்றிக்கலாம். இல்லை காஞ்ச பாட்டிலாக எடுத்து வச்சு நேச்சுரல் ரோஸ் எசன்ஸ் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ லைக் பண்ணிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.